டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நவீன் பாலாஜி டிவியை யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நவீன் பாலாஜி டிவி. என்னோட சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம். சென்னையில் நான் இப்போதைக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னோடய பேர் கடல் அரசு. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வீசிங் ப்ராப்ளம், அதாவது ஆஸ்துமா ப்ராப்ளத்தினால நான் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே 4 வருஷமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். போய் பார்க்காத ஹாஸ்பிட்டலில் எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே பார்த்தேன் பொதுவாக. பட் எனக்கு பர்மனெண்ட்டாக க்யூர் ஆன மாதிரி தெரில. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த டாக்டர் நவீன் பாலாஜி சாரோட ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டு இங்கே வந்தேன். சார் ஒரு 3 மந்த்ஸ் மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ப்ராப்ளங்கள்லாம் நல்லா கிளியர் ஆகி, ஆஸ்துமா மட்டும் இல்லை, மற்ற ப்ராப்ளங்கள் என்னென்ன இருந்துச்சோ அதெல்லாம் நல்லா க்யூர் ஆகிக்கிட்டு வருது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. டாக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவீன் பாலாஜி டிவி.